ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு தி சேனல். நம்ம நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு வைரல் வீடியோ வந்து இப்போ பயங்கரமாக வைரலாக பரவிட்டு இருக்குது. அது என்ன வைரல் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கோஸ்ட் பேர்டுன்னு சொல்லிட்டு ஒரு வைரல் வீடியோ பயங்கரமாக பரவிட்டு இருக்குது. அவங்க பார்த்தது நிஜமாலே கோஸ்ட் பேர்டா? அந்த கோஸ்ட் பேர்டுனா என்ன, அதை பற்றி தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 நாளைக்கு முன்னாடி கொலம்பியா நாட்டில் ஒரு பயங்கரமான உருவம் கொண்ட ஒரு பறவை வந்து அவங்க கண்ணில் தென்பட்டிருக்கு. நம்ம ஒரு தடவை இந்த வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வந்துடுவோம். Yo creía que era un aparato, parece un aparato. Cuidado, nos va a tirar Yustan. ¡Ay, mi madre! ¡Ay, yo me voy! Ay. Yo me voy. Mueve, mueve. Ay. Pero es grande. ஹாரி பாட்டரு, கேம் ஆஃப் த்ரோன்ஸு, இந்த மாதிரி பல படங்களில் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான பறவை இருக்கும். இந்த மாதிரி ஒரு பறவை இருந்ததுனால்தான் அந்த படங்கள்லாம் பயங்கரமான வெற்றி இருந்தது. ஹாலிவுட் படத்தில் பார்த்தீங்கன்னா நிறையவே டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸு, அந்த மாதிரி நிறைய ட்ராகன்ஸ், அந்த மாதிரி நிறைய இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய இடத்துல இந்த பறவையை பார்த்துருக்காங்க. இந்த பறவை பார்த்தீங்கன்னா இப்போ 3 நாளைக்கு முன்னாடி கொலம்பியாவில் பார்த்துருக்காங்க. பட் ஆனால் 1 வருஷத்துக்கு முன்னாடியே பிரேசில் நாட்டில் பார்த்துருக்காங்க. அந்த வீடியோவை இப்போ கிளிப் போடுறேன் பாருங்கள். கொலம்பியாவில் சிபோலன்ற ஒரு ஊரில் ஒரு பொண்ணு என்ன பண்ணியிருக்கா பார்த்தீங்கன்னா, தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு இருந்திருக்கா. அந்த பொண்ணை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட கண்ணில் ஒரு பறவை மாட்டுது. ஃபஸ்ட்டு அவங்க என்ன நினச்சாங்கன்னா, ஃபஸ்ட்டு இது வந்து ஏதோ மரக்கட்டை தான் நினச்சாங்க. பட் ஆனால் கிட்ட போகும்போது இது பார்க்கறது வித்தியாசமாக இருந்ததுனால அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு தெரியுது ஒரு வியர்டான ஒரு பறவைன்னு தெரியுது. அதுக்கு அவங்க வந்து கோஸ்ட் பேர்டுன்னு சொல்லிட்டு பேர் வச்சு வீடியோ போட்டாங்க. அது ரொம்ப வைரலாக பயங்கரம் பரவிட்டே இருந்துச்சு. இந்த பறவையை பார்க்க அந்த மாதிரியே இருக்கும், ஆக்டிவிட்டீஸும் பார்க்க அதே மாதிரி தான் இருக்கும். இந்த பறவையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரேட் போட்டோன்னு சொல்கிறாங்க. இந்த பறவை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தை ஃபுல்லாக கண் முழிச்சிட்டு பகல் நேரத்தை ஃபுல்லாக தூங்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த பூச்சி பெரிய பெரிய பூச்சியெல்லாம் இது சாப்பிடுமா. இது எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்காவில் இது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக நினைக்கிறேன். இதே ஒரு நல்ல கண்டென்ட்டோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.